நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 61வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹ வஷே ஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. தானி சர்வாணி சம்யம்ய யுக்தः ஆசீத மத்பரஹ வஷே ஹி யஸ்ய இந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. பகவான் அர்ஜுனனோட ஸ்தித பிரக்ஞ லக்ஷணங்களோட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வராரு. கிமாசீத, அதாவது ஒரு ஞானி எப்படி இருப்பான், எப்படி நடந்துப்பான் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வராரு. ஒரு ஞானி ஞான நிஷ்டைக்கு பங்கம் வராமல் இருக்கிறதுக்காக தமகங்கிற சாதனை கடைப்பிடிப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். தமக, அதாவது இந்திரிய கட்டுப்பாடு அப்படிங்கிற சாதனை யார் ஒருத்தர் கடைப்பிடிக்கலையோ அவருடைய இந்திரியங்கள் மனசை பலவந்தமாக கூட்டிகிட்டு போயிடும் அப்படின்னு சொன்னார். தமக தவிர இன்னொரு முக்கியமான சாதனை ஷமக. ஷமக அப்படிங்கிறது மனக்கட்டுப்பாடு. மனசில் ஏற்படுற எண்ண ஓட்டங்கள் 2 விதம். ஒன்று இந்திரியங்களில் இருந்து வர விஷயங்களால் ஏற்படுற எண்ண ஓட்டங்கள், இன்னொன்று அசை போடுறது, ஸ்மிருதி அப்படின்னு சொல்லுவோம். பழசை திருப்பி திருப்பி நினச்சி அசை போடுறது. இன்ஃபேக்ட் நம்ம நிறைய பார்க்குறது இந்த ஸ்மிருதியால் தான். அப்போ இந்திரியங்களை நம்ம கட்டுப்படுத்திட்டோம், ஆனால் மனசு ஒருநிலைப்படலை அப்படின்னாலும் அந்த மனசால் ஆத்ம தத்துவத்தை உணர முடியாது. அதனால் ஷமக அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான சாதனை. இதே ஒரு உபநிஷத்தில் முன்னாடி ஒரு மந்திரத்தையும் பார்த்துருந்தோம். ஆத்மானம் ரத்தினம் வித்தி ஷரீரம் ரதமேவச்ச புத்திம் து சாரத்தும் வித்தி மனப்பிரகிரகமேவச்ச இந்திரியாணி அயானாஹு விஷயான்ஸ்தேஷு கோச்சரான் ஆத்மேந்திரிய மனோயுக்தம் போக்தேத்யாஹுர்மனீஷினஹ. இந்த உடம்ப அந்த உபனிஷத் ரத்தம், அதாவது ஒரு தேரா கல்பனை பண்ணுறது. தேருக்கு குதிரைகள் இருக்கும் இல்லையா, இந்திரியானி, இந்திரியங்கள் எல்லாம் ஹயான். ஹயான் அப்படின்னா குதிரைகள். ஸோ இந்திரியங்கள் எல்லாம் குதிரைகளாம், இந்த உடம்பு ஒரு தேராம். சரி, தேரோட்டி இருப்பானே, இந்த தேரோட்டி தான் புத்தி. சரி, குதிரையையும் தேரோட்டிக்கும் நடுவில் ஒரு கயிறு இருக்குமே, அதுதான் மனசு. இந்திரியங்களோட விஷயங்கள் தான் இந்த தேர் போகிற பாதை. சரி, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதுக்குள்ளே உட்காந்து யார் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கா? இந்த ஆத்மா, இந்த நான் அப்படிங்கிற இந்த ஆத்மா தான் ரத்தினம். யார் அதுக்குள்ளே உட்காந்து பயணம் செஞ்சிட்ருக்காங்களோ. இப்போ குதிரை போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு தேர் போகக்கூடாது, தேரோட்டி போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு நாம் போகக்கூடாது. பயணி எங்கே போகணும்னு நினைக்கிறானோ அங்கே அந்த தேர் போகணும். அப்போ குதிரைகள் கண்ட்ரோலில் இருக்கணும், தேரோட்டி கண்ட்ரோலில் இருக்கணும். அதனால தான் ஷமக தமக. தமக அப்படிங்கிறது இந்திரிய கட்டுப்பாடு, ஷமக அப்படிங்கிறது மனக்கட்டுப்பாடு. இப்போ இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்துக்குள்ளே வரலாம். இங்கே பகவான் ஷமக அப்படிங்கிற மனக்கட்டுப்பாட்டோட முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கார். தானி சர்வாணி சம்யம்ய. சம்யம்ய அப்படின்னா வஷீகரணம் கிருத்வா, அதாவது தன்னோட வசத்தில் வச்சுட்டு, அதாவது எல்லா இந்திரியங்களையும் தன்னோட வசத்தில் வச்சுட்டு. யுக்த. யுக்த அப்படின்னா சமாஹிதக, அதாவது மன கட்டுப்பாடோட, மன ஒருமைப்பாட்டோட. அப்போ இந்த மனசுக்கு ஒரு விஷயம் வேணுமே, ஆசீத மத் பரஹ. மத் அப்படிங்கிறது இங்கே பகவானை குறிக்கும், ஆத்ம தத்துவத்தை குறிக்கும். பகவான் இங்கே ஆத்ம ஸ்வரூபமாக இருந்து பேசிகிட்ருக்கார். ஸோ அதனால் மத் பரஹ அப்படின்னா யாரோட மனசு எப்போவுமே ஆத்ம சிந்தனத்தில் இருக்கும். இதைத்தான் நம்ம நிதித்தியாசனம் அப்படின்னு சொல்லுவோம். பகவான் அடுத்த வரியில் யாரோட இந்திரியங்கள் இப்படி ஒருத்தரோட வசத்தில் இருக்கோ அவனோட பிரக்ஞா பிரதிஷ்டிதா, அவனோட
ஞானம் நிலை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஞானிக்கு தமக ஷமக ரெண்டுமே ஸ்வபாவமாக மாறுது. அவனை பழைய வாசனைகள் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. மனசு எப்போவுமே ஆத்ம சிந்தனத்தில் இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து அவன் தன்னை விலக்கிக்கிறான். இந்த உடம்பு எவ்வளோ நாள் வாழணுமோ அதுக்கு தேவையான மினிமல் திங்ஸ் பண்ணிட்டு தன்னோட வாழ்க்கையை நடத்துகிறான். நம்ம மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.